மக்கள் இயக்க தோழர்கள் அனைவருக்கும் இரவு வணக்கம். இன்று ஒரு சட்டம் என்ற தலைப்பில் இன்று தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு 6 உட்பிரிவு 1, அதாவது தகவல் கோருகின்ற ஒரு நபர் இந்தி மொழியிலேயோ ஆங்கில மொழியிலேயோ அல்லது வட்டார மொழியிலேயோ குறிப்பாக தமிழ் மொழியிலேயோ விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டும். அவ்வாறு விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்வது அனுப்பும்போது பொது தகவல் அலுவலருக்கோ உதவி பொது தகவல் அலுவலருக்கோ மைய உதவி பொது தகவல் அலுவலருக்கோ அனுப்ப வேண்டும் என்பது தகவல் உரிமை சட்டம் பிரிவு 6 உட்பிரிவு 1 படி இவ்வாறு கூறிய நண்பர்களே. அதே போன்று தகவல் உரிமை சட்டம் பிரிவு 7 உட்பிரிவு 1 படி ஒரு பொது தகவலருக்கு அனுப்பப்பட்ட மனுவானது அதனை பெற்றுக்கொண்ட ஒரு பொது தகவல் அலுவலர் அதனுடைய விவரத்தை எவ்வளவு விரைவாக அளிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக அந்த மனுவை பெற்றவுடன் 30 நாட்களுக்குள் பொது தகவல் அலுவலர் மனுதாரருக்கு தகவலை தெரிவிக்க வேண்டும் என்பது தகவல் உரிமை சட்டம் 2005 பிரிவு 7 கீழ் உட்பிரிவு 1 என்பதை மிக தெளிவாக கூறுகிற நண்பர்களே. இன்று ஒரு சட்டம், சந்திப்போம் நாளை. நன்றி, வணக்கம்.